அனைவருக்கும் வணக்கம். நான் அசோக்ராஜ். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா டீசல் ஜென்ரேட்டர். ஸோ நிறைய இடத்துல வந்து நம்மளுடைய பவர் பேக்கப்புக்கு நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்க அப்படின்னா பவரை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறது டீசல் ஜென்ரேட்டர். ஸோ எல்லாருமே வந்து எல்டிடிஜி யூஸ் பண்ணுவாங்க, இல்லைனா ஹெச்டிடிஜி யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எல்டிடிஜி ஹெச்டிடிஜியோட டிஃப்ரென்ஸ் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ தெரியல அப்படின்னா நம்ம இன்னொரு வீடியோவில் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ டிஜி அப்படின்னு வரும்போது நீங்கள் சர்வீசஸ் நம்ம வந்து ஏ செக், பி செக், சி செக், டி செக்லாம் சொல்கிறோம். அது என்ன அப்படின்றது ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் கொடுக்குறது அந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ செக்னா டெய்லி ரொட்டீன் செக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெய்லி ரொட்டீன் செக் வந்து எப்போ என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுடைய ஆயில் லெவல் எவ்வளோ இருக்குது, உங்களுடைய கூலண்ட் லெவல் எவ்வளோ இருக்குது, டிஜி வந்து ரொம்ப க்ளீனாக இருக்கா இல்லையா, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வீபெல்ட்டோட கண்டிஷன் வந்து எப்படி இருக்குது, அப்புறம் உங்களுடைய பேட்டரியோடைய டெர்மினல் வோல்டேஜ் வந்து எவ்வளோ இருக்குது, அப்புறம் வந்து உங்களுடைய ஃபில்டர்ஸ், ஆல் ஃபில்டர்ஸ், நீங்கள் ஃபியூல் ஃபில்டராக இருக்கட்டும், இல்லை வந்து உங்களுடைய ஆயில் ஃபில்டராக இருக்கட்டும், இல்லை ஏர் ஃபில்டராக இருக்கட்டும், ஸோ எல்லாருடைய கண்டிஷனும் வந்து எந்த மாதிரி இருக்குது, அப்புறம் வேறு ஏதாவது டைட்னஸ், ஏதாவது லீக்கேஜ் இருக்கா அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் செக் பண்ணுறது தான் ஏ செக். அது வந்து நீங்கள் ரன் பண்ணுறீங்களோ இல்லை டெய்லி வந்து ஒரு டிஜியை வந்து செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏ செக் டெய்லி ரொட்டீன் செக் வந்து நீங்கள் பண்ணிடணும். சரிங்களா? ஸோ இப்போ ஏ செக் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து பி செக். பி செக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்போ இது பண்ணப்படும் அப்படின்னா ஒரு 300லேருந்து ஒரு 350 ஹவர்ஸ் உங்கள் டிஜி வந்து ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அப்போ வந்து இந்த பி செக் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பி செக்கில் வந்து என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுடைய ஆயிலை வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணுவாங்க, உங்களோட ஆயில் ஃபில்டரை சேஞ்ச் பண்ணுவாங்க, ஃபியூல் ஆயில் ஃபில்டரை சேஞ்ச் பண்ணுவாங்க, அப்புறம் பைபாஸ் ஃபில்டர் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க, அப்புறம் ஏர் ஃபில்டர் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க, அதேமாரி உங்களுடைய வாட்டர் செப்பரேட்டர் இருக்குல்ல அதை சேஞ்ச் பண்ணுவாங்க. அதேமாரி வந்து இதில் வந்து இந்த உங்களுடைய ரேடியேட்டர் வந்து க்ளீன் வந்து பண்ணுவாங்க, வித் கெமிக்கல் வந்து ரேடியேட்டர் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பி செக்கில் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். அடுத்தது சி செக். சி செக் அப்படின்றது எப்போ பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு டிஜி ஒரு 800லேருந்து ஒரு 1500 ஹவர்ஸ்க்குள்ளே இன்பிட்வீன்குள்ளே ரன் ஆகிடுச்சு அப்படின்னா 800 ஹவர்ஸில் ஸ்டார்ட் ஆகி 1500 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த சி செக் வந்து பண்ணி ஆகணும். ஜென்ரலாக வந்து பண்ணுற ஒரு டைம் லைன் தான் சொல்கிறேன். வித் ரெஸ்பெக்ட் டு டிஜி, வித் ரெஸ்பெக்ட் டு அதர் இது வந்து மாறலாம் இது. சரிங்களா? ஸோ இதில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்கள் பி செக்கில் பண்ணதெல்லாம் திருப்பி பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது ஆயில் சேஞ்ச் பண்ணுறது, ஆயில் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணுறது, ஃபியூல் ஃபில்டர் வந்து சேஞ்ச் பண்ணுறது, அப்புறம் வந்து உங்களுடைய பைபாஸ் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணுறது, ஏர் ஃபில்டரை சேஞ்ச் பண்ணுறது, வாட்டர் செப்பரேட்டரை சேஞ்ச் பண்ணுறது, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரேடியேட்டர் க்ளீன் பண்ணுறது எல்லாமே அதை பண்ணுவீங்க. அடிஷ்னலாக ரெண்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுடைய எலக்ட்ரிக்கல் டெர்மினல், ஆல் எலக்ட்ரிக்கல் டெர்மினலோட டைட்னஸ் எல்லாம் பார்ப்பீங்க, அப்புறம் பொல்யூஷன் லெவலில் வந்து செக் பண்ணுவீங்க. இதெல்லாம் வந்து சி செக்கில் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள். ஓகே, ஸோ அடுத்தது டி செக். ஸோ டி செக் வந்து எப்போ இந்த டி செக் வந்து நம்ம பண்ணுவோம் அப்படின்னா உங்களுடைய டிஜி ஒரு 3000 ஹவர்ஸ்லேருந்து 5000 ஹவர்ஸ்க்குள்ளே ரன் ஆகிட்டு இருக்கும்போது இந்த டி செக் வந்து பண்ணணும். இதை தவிர்த்து 10,000 ஹவர்ஸுக்கு மேலே பண்ணும்போதும் டி செக் பண்ணுவாங்க. அதை பற்றி நான் இப்போ சொல்லலை, நான் அப்புறமா டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ஹவர்லேருந்து ஒரு 5000 ஹவர்ஸ்க்குள்ளே உங்கள் டிஜி போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த டி செக் வந்து நீங்கள் பண்ணணும். இந்த டி செக் பண்ணும்போது உங்களுடைய என்டையர் டிஜி செட்டை வந்து டிஸ்மேண்டில் பண்ணிட்டு தான் திருப்பி அசம்பிள் பண்ணுவாங்க. அப்போ வந்து உங்களுடைய டர்போ சார்ஜர் இருக்குல்ல அதோட சர்வீஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து இன்ஜெக்டர் பின்னுடைய சர்வீஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து சிலிண்டர் ஹெட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து உங்களோட பிடி பம்பு வந்து வந்து சர்வீஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பி செக்கில் பண்ணதே திருப்பி ரிப்பீட் பண்ணுறது. பி செக்கில் என்ன பண்ணீங்க, ஆயில் சேஞ்ச் பண்ணுறது, ஃபில்டரை சேஞ்ச் பண்ணுறது, வாட்டர் செப்பரேட்டரை சேஞ்ச் பண்ணுறது, பொல்யூஷன் லெவல் செக் பண்ணுறது எல்லாம் பண்ணிங்கல்ல. பொல்யூஷன் லெவல் வராது, பட் பொல்யூஷன் லெவலும் நீங்கள் வந்து செக் பண்ணுற மாதிரி வரும். சி செக்கில் வர்றதையும் திருப்பியில் சேர்த்து பண்ணுற மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக பண்ணுறது தான் அந்த டி செக். ஸோ இந்த டி செக் வந்து 10,000 ஹவர்ஸுக்கு மேலே, சரி நீங்கள் வந்து அதை மிஸ் பண்ணிட்டீங்க, ஒரு டிஜி வந்து ஒரு 5000 ஹவர்ஸ் வந்து போகும்போது பண்ணிங்க, திருப்பி 10,000 ஹவர்ஸ் வந்து அச்சீவ் ஆகிடுது அப்படின்னா ஸோ அப்போ பண்ணும்போது அது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி இன்னும் ஒரு டீட்டெயிலான வீடியோ நான் சொல்கிறேன். இப்போ ஒரு சின்ன ஒரு அவுட்லைன் கிடச்சிருக்கும், ஏ செக், பி செக், சி செக், டி செக் அப்படின்றது. ஸோ ஏதோ சில இடத்துலலாம் வந்து இந்த ஹவர்ஸே வந்து ரன் ஆகாது. ஹவர்ஸே ரன் ஆகாத பட்சத்தில் 6 months 1 year அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்டில் வச்சு இந்த பி செக், சி செக் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதை பற்றி டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுவோம். பாய்.